வெல்கம் டு ஸ்ரீஸ் குக்கிங் ஹவுஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஹெல்த் ட்ரிங்க்குங்க. இந்த ஹெல்த் ட்ரிங்க் எதுக்காகன்னு பார்த்தோம்னா, சளி பிடிக்கிறவங்க, சளி இருக்கு உடம்புல அப்படின்னும் போது இதை ரெகுலரா எடுக்கும் போது சளியை கரைச்சி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சளி இல்லாதவங்க, கோல்டு ஆகலைனாலும் அவங்களும் இதை எடுத்தா நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தியா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: துளசி எடுத்திருக்கேன், கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன், வெத்தலையும் எடுத்துக்க, மூணுத்தையும் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், 1 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நாம மிக்சியில அரைச்சி எடுத்துக்கணுங்க. குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்துட்டேங்க. நானு நாட்டு சர்க்கரையை நம்ம இதெல்லாம் சேர்க்க கூடாதுங்க. இந்த 2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தியாச்சுங்க. இப்போ நம்ம அதை கட் பண்ணி வச்சுக்க அந்த இலை எல்லாமே இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இந்த எதுக்காக நம்ம குடிக்கிறோம்னா, நம்ம தொண்டை வறட்டு இருமல் வரும், அந்த மாதிரி இருக்கும்போது, இல்ல தொண்டை வலி இருக்கும்போது, இல்ல சளி நிறைய இருக்கும்போது அது எல்லாமே நமக்கு கரைச்சி கொடுக்குங்க. இது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஹெல்த் ட்ரிங்கா தான் இருக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ அந்த பொடி பண்ணதையும் நம்ம அதுல ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு கிளறி விட்டுருங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு 5 வயசுக்கு மேல இருக்க குழந்தைங்க கூட நீங்க ஒரு பாலாடை கொடுக்கலாங்க. ஒன்னே உடம்பு கெடுதல் இல்லைங்க. இதை நாங்க ஒரு வருஷமா நாங்க எங்க வீட்டுல நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. நீங்க தைரியமா இதை எடுத்துக்கலாம். இப்போ 20 நிமிஷம் நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இப்ப பாருங்க, நல்ல கொதி வருது பாத்தீங்களா? பாருங்க, அந்த தண்ணியோட கலரே மாறிடுச்சு. இப்போ அந்த காரம் எல்லாமே அந்த தண்ணியில, ஜூஸ் எல்லாமே இதுல இறங்கிடுச்சு. இப்போ நம்ம கடைசியா எடுத்து வச்சிருக்க அந்த நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் எடுத்து அதையே இதுல ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டோமா? 1 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை வடிகட்டிடலாம்.